ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அமேசான்ல ஃப்ரிட்ஜஸ்க்குன்னே தனியா ஸ்பெஷல் ஆஃபர் விட்டுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 50% வரைக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஆஃப் ஃப்ரிட்ஜஸ்க்கு போட்டிருக்காங்க. அதுவும் பிராண்டடான ஃப்ரிட்ஜஸ்க்கு போட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வெறும் ஃபெப்ரவரி மந்த்னாலும் நம்ம ஏப்ரல்ல வெயில் அடிக்கிற மாரி அளவுக்கு வெயில் அடிக்குது. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு ஆடம்பர பொருளா இருக்கிறத தாண்டி இப்போ எல்லா வீட்டுக்கும் ஒரு அத்தியாவசியமான பொருளா மாறிருச்சு. ஸோ ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நீங்க ஒரு பிராண்டடான ஃப்ரிட்ஜா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு அமேசான்ல விட்டுருக்கிற ஆஃபர கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பிராண்டடான ஃப்ரிட்ஜஸ்க்கும் நெறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா, இன்னைக்கு குடுத்துருக்கிற ஆஃபர மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷன்லயும், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் லிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ அத கிளிக் பண்ணி நீங்க ஆஃபர்ஸ செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரிட்ஜா வாங்கிக்கோங்க. இதே மாரி நல்ல ப்ராடக்ட்ஸ்க்கு நல்ல ஆஃபர் வரும்போது உங்களுக்கு தெரியணும்னா, கண்டிப்பா இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்.